வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஸ்டர்ன் டாய்லெட்டில் அந்த பைப் லைனில் வந்து எப்படி அதை சரி பண்ணுறது, அது உள்ளே உள்ள செட்டிங்ஸ், அது உள்ளே எப்படி இருக்குது, அந்த செட்டிங்ஸ் எப்படி சரி பண்ணுறது, பைப்பை எப்படி அந்த லீக்கேஜ் இந்த இதில் ஒரு லீக்கேஜில் தண்ணி வடியுது அப்படின்னா, இந்த லீக்கேஜில் தண்ணி வடியுது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது, வீட்டில் நம்மளே எப்படி சரி பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் மை சேனல். நன்றி.